பிசிஓடினா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். பாலினா நிறையா, சிஸ்டிக்னா நீர்க்கட்டி. ஓவரீஸில் நிறைய நீர்க்கட்டி இருக்குது. நிறைய நீர்க்கட்டி ஓவரீஸில் ஏன் வருது? அது இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையினால். இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையினால் ஓவரீஸில் 5 to 10 ஃபாலிக்கல்ஸ் ஆர் நீர்க்கட்டி இருக்க வேண்டிய இடத்துல மோர் தென் 10, அதாவது 10க்கும் மேற்பட்ட ஃபாலிக்கல்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ளேயே சண்டை ஒரே ஒரு ஃபாலிக்கல்ஸ் மட்டும் பெருசாகாமல் அவங்களுக்குள்ள லீடர்னு ஒன்று செலக்டே பண்ண மாட்டாங்க. எல்லாரும் அதே சைஸில் இருப்பாங்க. எந்த ஒரு ஃபாலிக்கலும் பெருசாகாது. ஃபாலிக்கல் பெருசாக ஆகலை அப்படின்னா அது ரப்சர் ஆகாது. ரப்சர் ஆகலைன்னா ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் மட்டுமே தான் இருக்கும், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வராது. ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வரலை அப்படின்னா ப்ளீடிங்கும் ஆகாது. ஸோ இதனால தான் பிசிஓஎஸ் பேஷண்ட்டுக்கு இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்குது. எக்கு பெருசாகி ரப்சர் ஆகாதனால குழந்தை ஃபார்ம் ஆகிறதும் கஷ்டமாக இருக்குது.